Hello guys, welcome to our channel. உங்கள் வீடியோ ஃபைலில் உங்களோட ரிங்டோனை வைக்கணுமா? இதை அப்போ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ஃபைல் மேனேஜருக்குள்ளே போங்க. அதில் வீடியோஸ் செலக்ட் பண்ணுங்கள். வீடியோஸோட நேம் பார்த்தீங்கன்னா MP4ன்னு இருக்கும். அந்த MP4 வந்து ரீநேம் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வீடியோ ஃபைல் வந்து ஆடியோ ஃபைலாக கன்வெர்ட் பண்ண முடியும். இப்போ ரீநேம் போயிட்டு MP4ன்னு இருக்கிற இடத்துல M4A ஓகே கொடுங்க. இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் கேட்கும், அதுக்கும் ஓகே கொடுங்க. இப்போ ஃபைல் ரீநேம் ஆகிடுச்சு. வீடியோ ஃபைல் வந்து ஆடியோ ஃபைலாக மாறிடுச்சு. இப்போ செட்டிங்ஸில் போயிட்டு இப்போ வெளில வந்துடுங்க. செட்டிங்ஸில் போயிட்டு சவுண்ட் அண்ட் வைப்ரேஷனில் போயிட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி ஃபோன் ரிங்டோனை சேஞ்ச் பண்ணுவீங்களோ அதேமாரி சேஞ்ச் பண்ணலாம். இது MI மொபைலுங்கிறதால சம் சேஞ்சஸ் இருக்கும், பட் வந்து ஃபார்மேட் எல்லாமே ஒன்று தான். போயிட்டு உங்களை அடிஷ்னல் ஆப்ஷனில் போயிட்டு ஃபைல் மேனேஜரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ ஃபைல் வந்து ஆடியோ ஃபைலாக கன்வெர்ட் ஆகிருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இப்போ உங்களோட ரிங்டோன் வந்து ஆட் ஆகிருக்கும். அதை நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட ரிங்டோனை மாற்றிக்க முடியும். அவ்வளோதான், சிம்பிள் ட்ரிக். We have to change our video file into ringtone. Thanks a lot guys. Signing off, Nanda. Bye.